ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு பிபிஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சளி இருமலுக்கான கஷாயம் எப்படி செய்கிறதுன்னா, அதுக்கு 2 வெத்தலை, ஒரு 7-8 துளசி இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 ஓமவல்லி இலை எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வந்து இலை, ஓமவல்லி இலை, துளசி, வெத்தலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி இடிச்சுக்கோங்க. ஓரளவு கொஞ்சம் இதுவான பிறகு, இடித்த பிறகு அந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு இடிச்சுக்கணும். இந்த கஷாயம் வந்து நீங்கள் சளி, தலைவலி, இருமல்லாம் இருந்தீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரிலீஃப் ஆகும். வீட்டிலையே செஞ்சதுனால உடம்புக்கும் வேறு எந்த சைடு எஃபெக்டும் வராது. இதை மாதிரி ஒரு விழுது கிடைக்கும். அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கணும். இதுக்கு நீங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றலாம், கரெக்டாக இருக்கும். அப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை மாதிரி கொதித்து அந்த 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற முடிக்கும் நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான். அதை வடிகட்டி எடுத்திங்கன்னா கஷாயம் ரெடி. இந்த கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அவ்வளோதான், கஷாயம் ரெடி. தேங்க்யூ.